வெல்கம் டு ஓல்டு ஸ்டோரி. இன்றைக்கி நம்ம சேனலில் 1960களில் அர்ஜென்டினாவில் நடந்த ஒரு ஸ்ட்ரேஞ்சான டெலிபோர்ட்டிங் சம்மந்தப்பட்ட இன்சிடெண்ட்டை தான் பார்க்க இருக்கிறோம். அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது டெலிபோர்ட்டிங் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு ஒரு ஏற்ற நிகழ்வு கிடையாது, அது சாத்தியமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட சில நிகழ்வுகள் நடந்ததாக உலகத்தில் எல்லா நாடுகள்லையும் நிறைய கதைகள் உண்டு. அந்த வரிசையில் விடால் ஃபேமிலிக்கு நடந்த ஒரு ஸ்ட்ரேஞ்சான டெலிபோர்ட்டிங் இன்சிடெண்ட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். மிஸ்டர் ஜெரால்டு விடால் மற்றும் அவருடைய மனைவி 2 பேரும் காரில் பயணத்தை மேற்கொள்கிறாங்க. சீக்கிரமாக அன்றைக்கி வீட்டுக்கு போய் குழந்தைகளினுடைய பர்த்டே பார்ட்டியில் கலந்துக்கிறணும் அப்படிங்கிற வேகத்தில் போய்கிட்டு இருக்கிறாங்க. வழக்கமாக இவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு 1 மணி நேரம்தான் ஆகும். ஆனால் அன்றைய தினம் சாலைகளில் அடர்ந்த பனிமூட்டம் நிலவுது. காரில் போகிறதுக்கு ரொம்பவுமே சிரமமாக இருக்குது. எதிர வர வாகனம், பின்னாடி வரக்கூடிய வாகனம்னு எதுவுமே கண்ணுக்கு தெரியலை. எங்கே பார்த்தாலும் பனி படர்ந்து இருக்குது. இருந்தாலும் குழந்தைய எப்படியாவது பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் மிகவும் சாமர்த்தியமாகவும் ஜாக்கிரதையாகவும் காரை அந்த ஆபத்தான பனிமூட்டத்துக்குள்ளே இயக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே இவங்க இயக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்பார்த்த மாதிரி அவங்க வீட்டுக்கு வராததால் குழந்தைகள் ரொம்ப ஏமாற்றத்தோடு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நேரம் ரொம்ப அதிகமாகிருது. இந்நிலையில் அவங்க வீட்டுக்கு வராததால் தவிர்த்து போய் உடனே அவங்க காவல் நிலையத்தில் பெற்றோர்களை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இப்படியே 2 நாட்கள் கடந்துருது. விடாலை பற்றி எந்த விதமான விவரமும் தெரியலை. எல்லாரும் துடிதுடிச்சு போய் பயத்தில் இருக்கிறாங்க. இந்நிலையில் மெக்சிகோவில் இருந்து ஒரு ஃபோன் கால் அந்த குடும்பத்துக்கு வருது. அதில் யார் பேசுகிறா அப்படின்னா விடால் தான் பேசியிருக்கிறாரு. அவர் நானும் அம்மாவும் மெக்சிகோவில் இருப்பதாகவும் பத்திரமாக இருக்கிறோம், விரைவில் வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை கேட்டோன்னே அவங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு ஏற்பட்டிருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரே குழப்பம். என்ன காரணத்திற்காக யாரிடமும் சொல்லாமல் இவங்க திடீர்னு மெக்சிகோவுக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் நிலவி வருது. ஆனால் இங்கே ரொம்ப குழம்பி போனது யார் அப்படின்னு பார்த்தோம்னா விடாலும் அவருடைய ஒய்ஃபும் தான். காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட அர்ஜென்டினாவில் இருந்து மெக்சிகோவுக்கு 6400 மைல் இருக்கும். இவ்வளவு நீண்ட தொலைவை எப்படி அவங்க கடந்து வந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே நினைவில் இல்லை அப்படிங்கிறாங்க. இவங்க வழக்கமாக போகிற அந்த பனிமூட்டம் நிறைந்த சாலையில் போயிருக்கிறாங்க. திடீர்னு மீண்டும் கண்விழித்த போது அவங்க ஒரு வித்தியாசமான இடத்துல இருந்திருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி இல்லாத சாலைகளும் வாகனங்களும் கட்டிடங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. பதறி அடித்து போய் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் தயக்கத்தோட போய் வர்றவங்களிடம் அவங்க இது எந்த இடம்னு கேட்டுக்கிறாங்க. அவங்க எல்லாரும் புரியாத ஒரு பாஷையில் ஒரு இடத்தின் பெயரை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வழியாக இவங்க பாஷை தெரிந்த நபர்களிடம் பேசி கேட்கும் பொழுது அது மெக்சிகோ அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்க என்ன மெக்சிகோன்னு சொல்லி குழப்புறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரிடம் கேட்டிருக்கிறாங்க. எல்லாருமே இது மெக்சிகோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பின்னாடி இவங்களும் லொக்கேஷனை பார்த்து தெரிந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய தூதரகத்தை அணுகி தங்களுடைய பிரச்சனையை சொல்லியிருக்கிறாங்க. அதை யாருமே நம்பலை. காரணம் என்னென்னா, இவங்க அந்த பனி படர்ந்த சாலைக்குள்ளே போய்கிட்டே இருந்திருக்கிறாங்க. திடீர்னு முழித்து பார்க்குறாங்க, மெக்சிகோவில் இருந்திருக்கிறாங்க. இவங்களுடைய கழுத்து பகுதியிலையும் உடம்புலையும் அளவுக்கு அதிகமான வலி மட்டும் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. எப்படி நாங்கள் இங்கே வந்தோம் அப்படிங்கிறது எங்களுக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு அவங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்குறாங்க. ஆனால் தூதரகத்தில் இருந்தவங்க ரொம்பயுமே இதை கேட்டு எரிச்சலும் சிரிப்பும் வந்திருக்கு அவங்களுக்கு. இதற்கிடையில் விடாலினுடைய காரும் பார்த்தா பாதி எரிந்த நிலையில் இருந்திருக்குது. ஆனால் என்ஜின் நல்ல செயல்படக்கூடிய நிலையில் தொடர்ந்து இருக்குது. காரில் இருந்த பெயிண்டெல்லாம் கொஞ்சம் மங்கலாகி உதிர்ந்து போயிருக்குது. இவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியலை. ரொம்பயுமே அதிர்ச்சியாக அவங்க கையில் அணிந்திருந்த கடிகாரம் 2 பேருக்குமே 2 நாட்கள் கழித்து காண்பித்துக்கிட்டு இருக்குது. அதற்கு பின்னாடி தான் தெரிஞ்சிருக்குது அவங்க இங்கே வந்து 2 நாட்கள் ஆகுது அப்படின்னு. ஆனால் இந்த சம்பவங்கள் எல்லாம் அவங்க கண் விழித்த 2-3 மணி நேரங்களில் தான் இவ்வளவு சம்பாஷணைகளும் போய்கிட்டு இருக்குது. ஆனால் நம்ம வந்து 2 நாட்கள் ஆயிடுச்சா அப்படின்னு
அவங்களுக்கும் ஒரே குழப்பம். ஆனால் நேரம் ஓடுவது கடிகாரத்தில் சுத்தமாக நின்று போயிருக்கு. விடால் எவ்வளவோ தனக்கு நடந்த இன்சிடெண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஆனால் அதை யாருமே நம்பி முன்வரலை. இந்நிலையில் இந்த யூஎஃப்ஓ டெலிபோர்ட்டிங் சம்பந்தமான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டவங்க இவங்களை அணுகி சில விஷயங்களை கேட்டறிகிறாங்க. இவங்க சொல்கிறதுல சில சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு வர்றாங்க. அதனால் சில ஆய்வுகளை மேற்கொண்டு ஸ்ட்ரேஞ்சான சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக விடால் பயன்படுத்திய வாகனம், அதை கப்பல் மூலமாக அங்கேருந்து அதை மேனுஃபேக்சர் பண்ண கம்பெனிக்கே அனுப்பி வைக்கிறாங்க. அவங்கனாலையும் அந்த காரில் என்ன காரணத்திற்காக தீ பிடிச்சது, எப்படி பிடிச்சது, சில பாகங்கள் தீயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் என்ஜின் எப்படி தொடர்ந்து நல்ல நிலையில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்ல முடியலை. இரண்டாவதாக மர்மமான வெளிச்சம் பட்டு தான் அந்த காரினுடைய பெயிண்டெல்லாம் உதிர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது எந்த மாதிரியான வெளிச்சம் அப்படிங்கிறதையும் யாராலையும் விளக்க முடியலை. ரெண்டாவது, விடால் மற்றும் அவரது மனைவி பயன்படுத்திய ரிஸ்ட் வாட்ச் இரண்டுமே நேரம் காட்டுறதை நிப்பாட்டி இருக்குது. ஆனால் தேதி மட்டும் 2 நாட்கள் அட்வான்ஸாக போயிருக்குது. பெரும்பாலான யூஎஃப்ஓ அப்டக்ஷன் கேசஸில் இதுதான் நடந்திருக்குது. அதே தான் இங்கேயும் நடந்திருக்குது அப்படிங்கிறதும் உறுதியாக இருக்குது. அதனால் விடால் எந்தவித பொய்யும் சொல்லலை அப்படிங்கிறத அவங்க உறுதி செய்கிறாங்க. ஒருவேளை விடாலும் அவரது மனைவியும் கப்பல் அல்லது விமானத்தை பயன்படுத்தி மெக்சிகோவுக்கு போய் சேர்ந்திருந்தா அதை ஈஸியாக இவங்க போக்குவரத்துக்கு பயன்படுத்தின ஆவணங்களை பயன்படுத்தி இவங்க சொல்கிறது பொய்ன்னு நிரூபிச்சிருந்திருக்கலாம். ஆனால் அந்த மாதிரியும் யாரும் ஆவணங்களை காண்பித்து நிரூபிக்கலை. அப்படின்னா இவங்க ஆயிரக்கணக்கான மைல் தொலைவை எப்படி கடந்து போனாங்க அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய மர்மமாக எல்லாருக்கும் இருந்திருக்குது, விடாலையும் சேர்த்து தான். இதனால் இந்த கேஸ் ரொம்பயுமே ஒரு பெக்கூலியரான டெலிபோர்ட்டிங் சம்பந்தப்பட்ட ஒரு கேஸாக எல்லாராலையும் பார்க்கப்பட்டது. டெலிபோர்ட்டிங் அறிவியல் ரீதியாக இப்போ வர மனிதர்களுக்கு சாத்தியமில்லை அப்படிங்கிறத தெளிவாக உணர்த்தினாலும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்டு விடால் ஃபேமிலிக்கு இந்த டெலிபோர்ட்டிங் இன்சிடெண்ட் அவங்களுக்கே தெரியாமல் நடந்திருக்குது அப்படின்னு எல்லாரும் நம்ப ஆரம்பித்தாங்க. வழக்கம் போல் பகுத்தறிவாளர்கள் இதை எதிர்ப்பதும் உண்டு. இருந்தாலும் இந்த 3 ரீசன்களை நிரூபிக்க முடியாத காரணத்தினால இது ஒரு அன்சால்வ்டு மிஸ்ட்ரியாக இப்போ வர பார்க்கப்படுது. மற்றும் ஒரு வித்தியாசமான கதையில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.